நாவால் நவின்று நான்மலர் சேவடி ஓவாதேத்தி உளத்தடைத்தார் வினை காவா என்று தம் கை தொழுவார்க்கெல்லாம் ஆவா என்றிடும் ஆணைக்கா அண்ணலே திருகு சிந்தையை தீர்த்து செம்மை செய்து பருகி ஊரலை பற்றி பதம் அறிந்து உருகி நைபவர்க்கு ஊனமொன்றின்றியே அருகில் நின்றிடும் ஆணைக்கா அண்ணலே காவா என்று தம் கைதொழுவார்க்கெல்லாம் ஆவா என்றிடும் ஆணைக்கா அண்ணலார் திருவடிகள் போற்றி போற்றி. அருள்மிகு எம்பெருமான் செழுநீர் திரள்நாதர் திருவடிகள் போற்றி போற்றி.